Hi guys, welcome to JJ Moms. எல்லா போலும் இறைவனுக்கே இன்றைக்கி நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கிச்சன் டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். காசும் நம்மளுக்கு சேவிங்கு, பொருள்களும் வீணாகாது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்ட்டு உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற மணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோவுக்கு போவோம். டிப் 1. இப்போ நம்மளோட மிளகாய்க்கெல்லாம் நம்மளுக்கு ஒரு 2 வாரத்துலேயே நம்மளுக்கு ஒரு மாதிரியாக போயிடும். இது 1 மாதம் வரைக்கும் நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம டெய்லியெலாம் மார்க்கெட்டுக்கெலாம் போக முடியாது. 2 வாரத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை தான் நாங்கள்லாம் இங்கே போகிறோம். ஏன்னா அப்படி போச்சு இங்கே உள்ள நிலமை. அதனால் நம்ம இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸு உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பொருளை வீணாக்க வேண்டியதில்லை, நம்ம காசு நம்மளுக்கு நல்லா சேமிப்பு. இது நம்மளுக்கு காரி வந்த அன்னைக்கிண்டோ இல்லை மறுநாள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிறோங்க. எல்லா மிளகாயுமே அந்த தூரையும் அந்த முனியவும் கட்டிங் பண்ணிடுங்க. அந்த மாதிரி கத்தி வச்சு கட்டிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 1.5 மாதம் வரைக்கும் இந்த மிளகாய் கெட்டு போகாது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அதை எப்படி நம்ம ஐஸ் பெட்டிக்கில் வைக்கணும்னு சொல்கிறேன். ஒரு காட்டன் துணி எடுத்துக்கிறேங்க. எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி சுற்றிக்கிறேங்க. துணியை ஈரம்லாம் கிடையாது, காஞ்ச துணி தான். இந்த மாதிரி சுற்றி ஒரு டப்பாலை போட்டு வைக்கலாம், ஒரு பிளாஸ்டிக் பையில் போட்டு நீங்கள் வைக்கலாம். உங்களுக்கு சின்ன ஐஸ் பெட்டி அப்படின்னா நீங்கள் பிளாஸ்டிக் பையிலே வைங்க. உங்களுக்கு பெரிய ஐஸ் பெட்டி, உங்களுக்கு டப்பா வைக்கிறதுக்கு இடம் இருக்குது அப்படின்னா நீங்கள் டப்பாலே போட்டு வச்சிடலாம். இது உங்களுக்கு 1.5 மாதம் வரைக்குமே உங்களுக்கு கெட்டு போகாது. உங்களுக்கு அதுக்கு மேலே நேம் தெரியலை அப்படின்னா நீங்கள் அதில் பேர் எழுதிக்கிறங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மிளகாயை இப்போ பிளாஸ்டிக்கில் சுற்றி வைக்கிறேன் பாருங்கள். நல்லா நம்மளுக்கு இடம் சரியான மிச்சமாகும் ஐஸ் பெட்டிக்கில். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 2வது டிப், பாவக்காய். இப்படி 1 கிலோ பாவக்காய் அந்த மாதிரிலாம் வாங்கிட்டீங்க அப்படின்னா நம்ம உடனே யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ எங்கள் குடும்பத்துக்குலாம் 2 பாவக்காயே போதும். அப்போ எனக்கு ஜாமான் வீணாக போயிடும். அதுக்காண்டி நான் இதை செஞ்சு பார்த்து உங்களுக்காண்டி நான் ஷேர் பண்ணுறேன். இந்த முனியவும் தூரையும் கட்டிங் பண்ணி ஒரு 2 கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். அதுவே எல்லா பாவக்காயும் ஒரே பைக்கிலையும் போட்டு வச்சுக்கலாம். முக்கியமாக நம்மளுக்கு துணி பை வேணும், இல்லைன்னா காட்டன் துணியை நம்மளுக்கு வேணும். இந்த கழிவையெல்லாம் என்ன செய்யுங்க, தண்ணியில் ஊற வச்சு 2 நாள் சென்று நீங்கள் கண்டுக்கு ஊற்றுங்க, ரொம்ப நல்லது. 1 கப்புக்கு 4 கப்பு தண்ணி. மிஷின் இல்லை, காட்டன் துணி எங்களுக்கு தைக்க டைம் இல்லை அப்படின்னா இப்படி ஊசியில் நூலை கோர்த்துக்கிட்டு விறுவிறுன்னு நீங்கள் தைச்சிடலாம். அதுவே இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு துணிப்பை இயற்கையாகவே கிடைக்கும். நம்ம இங்கே மார்க்கெட்டுக்கு போனாலும் அவங்க துணிப்பையில் போட்டு தருவாங்க. அதனால் நீங்களுக்கு இந்த மாதிரி பையெல்லாம் உங்களுக்கு தேவையே இல்லை. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுவே மிஷின் இருந்தால் ஒரு கொஞ்ச நேரத்தில் நம்ம தைச்சிடலாம். மிஷின் இல்லாதவங்க இப்படி கையிட்டு தைச்சிக்கிறோங்க. இந்த மாதிரி பிரட்டி விட்டு நம்ம பாவக்காயை, நம்மளுக்கு தேவைப்படுற பாவக்காயை ஃபுல்லாகவே நம்ம உள்ளுக்கு வச்சிடலாம். தனித்தனியாகவும் போட்டு வைக்கலாம், ஒன்றாவும் வைக்கலாம். இப்போ நான் ஒன்றாவே தான் போட்டு வைக்கிறேன் இருக்கிற பாவக்காய் எல்லாத்தையுமே. இது கட்டிங் பண்ணி வைக்கலாம். நம்ம கட்டிங் பண்ணி டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 1 வாரத்துக்குள்ள நீங்கள் யூஸ் பண்ணிடணும். இது நம்ம 1 மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம் வச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பையிலையே சுற்றி அப்படியே பிளாஸ்டிக்கில் சுற்றி வைக்கலாம். டப்பாவில் வேண்டாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் சுற்றி நல்லா இறுக்கி சுற்றி வச்சுருங்க, அவ்வளோதான். இப்போ கத்திரிக்காய் மார்க்கெட்டில் வாங்கிட்டு நல்லா கழுவி கொஞ்சம் நல்லா காத்தோட்டமாக காய வச்சுருங்க. இப்போ உள்ள வெஜ்ஜு ஃபுல்லாகவே நம்ம கழுவித்தான் நம்ம யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஐஸ் பெட்டில் அப்படியே வைக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு இப்படி வெளியவே போட்டு கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வாங்க. இந்த மாதிரி அந்த தூரை வெட்டிட்டு அந்த வாயில் இருக்கிற அந்த தோலை ஃபுல்லாக எடுத்துருங்க. எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 1 மாதம் வரைக்குமே உங்களுக்கு கத்திரிக்காய் கெட்டு போகாது, முத்தவும் செய்யாது. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். முத்தவெல்லாம் செய்ய மாட்டேங்குது. நம்ம 2 பிரிவினையாக போட்டு வச்சுக்கிடுவோம். 2 பிரிவினை, ஒரு பிரிவினை நம்ம துணியில் போட்டு நம்ம கட்டிக்கிறோம், காட்டன் துணியில். உங்களுக்கு துணி பை இருந்தால் நீங்கள் துணி பையிலே போட்டுக்கிறோங்க. இந்த மாதிரி கட்டி ஒரு பையில் போட்டோ இல்லை டப்பாவில் போட்டோ வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 1 மாதம் வரைக்கும் கத்திரிக்காய் வீணாக போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு முறையும் இருக்குது, டிஷ்யூவில் சுற்றி வைக்கிறது. டிஷ்யூவில் சுற்றி வைக்கிறது நம்ம 2 வாரத்துக்குள்ளே யூஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி டப்பா எடுத்துக்கிறோங்க, டப்பாவோ பையோ எடுத்துக்கிறோங்க. எடுத்துக்கிட்டு நம்ம வெட்டி வச்சுருக்கிற கத்திரிக்காயை அந்த ஒரு டிஷ்யூலையும் சுற்றுங்க. சுற்றி வைங்க. டிஷ்யூ இல்லாதவங்க துணியில் சுற்றி வைக்கலாம். நான் பெரும்பாலும் துணியில் தான் சுற்றி வைக்கிறேன் இப்போ. அதுதான் எனக்கு கொஞ்சம் ஓகேயாக இருக்குது, கெட்டு போக மாட்டேங்குது. அதனால் நான் இப்போ துணியில் தான் சுற்றி வைக்கிறேன். உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை யூஸ் பண்ணுங்கள். இது டப்பாவில் வச்சாச்சு. எல்லாமே துணியில் சுற்றி பையில் சுற்றி வச்சுருக்குறோம். இப்போ நம்மளுக்கு ஐஸ் பெட்டியில் வைக்கிறதுக்கு நிறைய இடம் கிடக்கும். நம்ம ஒரு இடத்துல பாருங்கள், ஒரு பகுதியை மட்டும்தான் வச்சுருக்கோம். இன்னும் பாதி இடம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
டிப் நம்பர் 4. இப்போ நம்ம கண்ணாடி பாத்திரங்கள்லாம் நிறையா யூஸ் பண்ணுவோம் வீட்டுக்கு. அப்போ கழுவி காய வைக்கும்போது உங்களுக்கு வாய் வந்து சமயத்தில் வந்து உடஞ்சிரும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு காட்டன் துணியாக ஒரு துவாலையாக உங்கள் பாத்திரத்தை தக்கன ஒரு காத்தோட்டமான இடத்துல நல்லா விரித்து கழுவி இதை கவுத்துங்க. கவுத்துனீங்கன்னா உங்களுக்கு சுருக்காகவும் காஞ்சிரும். அந்த வாயோட இதுவும் நம்மளுக்கு வந்து உடையாது. எதுவும் செய்ய நம்ம தைரியமாக கவுத்தி வைக்கலாம். கவுத்தி வச்சுட்டு சுருக்காக காய்ஞ்சதுனால நம்ம வந்து சீக்கிரமாகவே நம்ம எடுத்து கெப்டின் உள்ளுக்கு எடுத்து அடுக்கி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கண்ணாடி பாத்திரத்துக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நம்ம என்ன செய்வோம், கல் மேலேயே கவுத்துவோம். சமயத்தில் நம்மளுக்கு வாய் வந்து சமயத்தில் நம்மளுக்கு உடஞ்சிரும். அதுக்காண்டி நீங்கள் என்ன செய்யுங்க, இப்படி துணியை விரித்து காய வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பாத்திரங்கள் உடையாது. கல் பாத்திரம். டிப் நம்பர் 5. தோசை மாவு நம்மளுக்கு சமயத்தில் புளிச்சிரும். ஒரு 3 வாரம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக புளிச்சிரும். அந்த மாவை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. வேஸ்ட் பண்ணாமல் இதில் ரவை, வாழைப்பழம், முட்டை போட்டு செஞ்சு நீங்கள் வந்து பனியா மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். நம்மளுக்கு தோசை தான் வேணும் அப்படின்னா அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். 1 பிஞ்ச் ஆப்ப சோடா போடுங்க அந்த 4 தோசை மாவுக்கு. போட்டு கிண்டி விட்டு ஒரு 5 நிமிஷம் சென்று தோசைக்கல்லை சூடு பண்ணி நீங்கள் தோசையை சுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நேற்று அரைச்ச மாவு எப்படி இருக்கும் அதே மாதிரி ஒரு புளிப்பு ரசனை கூட இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு தோசையே நல்லா சாஃப்டாக புது தோசை மாதிரியே இருக்கும். நீங்கள் சொல்ல தொட்டிக்குமே அது பழைய மாவுன்னு தெரியாது. நம்ம இப்போ உள்ள காலகட்டத்தில் எந்த பொருளுமே வேஸ்ட் பண்ண முடியலை. அந்த அளவுக்கு உலகம் போய்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், புளிச்ச மாவு ஃபுல்லாக நம்ம 4 தோசை செஞ்சு முடிச்சிட்டோம். மாவும் காலி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். Thank you for watching. JJ Moms, see you soon. Bye.